பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழா நேற்றைய தினம் கோயம்புத்தூரில் நடைபெற்றது. இதில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, ஆளுநர் RN ரவி, முன்னாள் இஸ்ரோ தலைவர் சிவன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் 1687 முனைவர் பட்ட மாணவர்களுக்கும் பல்கலைக்கழக அளவில் முதலிடம் பெற்ற 267 மாணவர்களுக்கு பட்டங்களும் தங்க பதக்கங்களும் வழங்கப்பட்டன. மேலும் 1,50,424 இளநிலை பட்டங்கள், 1,504 ML பட்டங்கள், 48,034 முதுநிலை பட்டங்கள் என மொத்தம் 2,04,362 மாணவர்களுக்கான பட்டங்களுக்கு ஒப்புதலும் வழங்கப்பட்டது. அரசு பிரதிநிதிகளுக்கு அழைப்பு கொடுக்காமல் துணைவேந்தர் மாநாட்டை ஊட்டியில் நடத்தியது, தமிழக பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் நியமனங்கள் உள்ளிட்ட விவகாரங்களில் அரசின் பரிந்துரையை மீறியது உள்ளிட்டவற்றால் ஆளுநர் ரவியை அதிரடியாக அணுகத் தொடங்கியிருந்தது தமிழ்நாடு அரசு. ஆளுநர் RN ரவிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் உரசல் ஏற்பட்டதனை தொடர்ந்து இனி தமிழக பல்கலைக்கழகங்களுக்கான துணைவேந்தர்களை நாங்களே நியமிப்போம் என கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் சட்ட மசோதாவினை நிறைவேற்றி அதிரடி காட்டியிருந்தது தமிழ்நாடு அரசு. அதோடு மட்டுமல்லாமல் சில பல்கலைக்கழகங்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் MK ஸ்டாலின் வேந்தராக இருப்பார் என்ற சட்ட மசோதாக்களும் நிறைவேற்றப்பட்டிருந்தது. இந்த சம்பவங்களை எல்லாம் தொடர்ந்தே நேற்று தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடியும் ஆளுநர் RN ரவியும் ஒன்றாக ஒரே மேடையில் கலந்து கொண்டனர். இதன் காரணமாக பரபரப்பும் கூடியிருந்தது. மாணவர்களுக்கான பட்டமளிப்பு நிகழ்வினை தொடர்ந்து பேச வந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் ஆளுநர் RN ரவியை நேரடியாக விளாசி எடுத்தது அதிரிபுதிரி ரகம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்றார் பாரதியார். பாரதியாரின் பாடல்களை அடிக்கடி மேற்கோள் காட்டி பேசுகிறார் ஆளுநர் RN ரவி. அவருக்கு நான் சொல்லுகிறேன், உயர்கல்வியில் 53% மாணவர் சேர்க்கையுடன் தமிழ்நாடுதான் முன்னிலையில் உள்ளது. இதுதான் திராவிட மாடல் என தொடங்கியவர் அதற்கு பிறகு பேசியதெல்லாம் அதிரடி ரகம். பட்டம் பெறும் 2,40,445 பேரில் அதிகபட்சம் பெண்கள் இருக்கின்றனர். பெண்கள் படிக்கவே கூடாது என்று சொன்ன காலம் உண்டு. இன்று பெண்களை படிக்க வைக்கின்றார்கள். இதுதான் திராவிட மாடல். அதற்கு காரணம் இது பெரியார் மண் என அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருந்தார். மேலும் எங்கள் முதலமைச்சர் கல்விக்கு எப்போதும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர் எனவும் அடிக்கோடிட்டு காட்டினார். அதற்கு பிறகு தமிழ்நாடு அரசின் இருமொழி கொள்கை குறித்து ஆளுநர் RN ரவிக்கு விழா மேடையில் வைத்தே பாடம் எடுத்திருக்கிறார் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. இன்னும் சொல்ல போனால் அவருக்கு புரிய வேண்டும் என்பதற்காக ஆங்கிலத்திலும் அந்த பேச்சை மொழிபெயர்த்து பேசியிருந்தார். இங்கே நாம் நினைவுபடுத்தி பார்க்க வேண்டியது என்னவென்றால், ஒன்றிய அரசின் பிரதிநிதியான ஆளுநர் RN ரவி சமீப நாட்களாக ராமராஜ்யம் அமைப்போம், இந்தி கற்க வேண்டும் என்றெல்லாம் பேசி வந்ததைத்தான். ஆக ஆளுநர் ரவிக்கு திமுகவின் திராவிட இயக்கங்களின் மொழிக் கொள்கை குறித்து பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள், பேராசிரியர்கள் முன்பு பாடம் எடுத்திருக்கிறார் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. இஸ்ரோவின் முன்னாள் தலைவர் சிவன் மற்றும் நானுமே தமிழ் வழியில் தான் படித்தோம். தமிழ் மொழியில் படித்துதான் இந்திய அளவில் சிவன் உயர்ந்துள்ளார். நான் முனைவர் பட்டம் வரை பெற்று இன்று அமைச்சராக உயர்ந்திருக்கிறேன். ஆளுநரே, நாங்கள் எந்த மொழிக்கும், குறிப்பாக இந்தி மொழிக்கு எதிரானவர்கள் அல்ல. மொழி கற்பது வாய்ப்பாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர கட்டாயமாக இருக்கக்கூடாது என சுட்டிக்காட்டிய அமைச்சர் பொன்முடி, நாங்கள் இந்தியை எதிர்க்கவில்லை, இந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறோம். ஆங்கிலம் சர்வதேச மொழி, தமிழ் உள்ளூர் மொழி. உலக மொழிகளோடு உரையாட ஆங்கிலமும், எங்களுக்குள் உரையாட தமிழும் போதும் என்கின்ற போது ஹிந்தி எதற்கு எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார். இதனைத்தான் வெட்டியும் ஒட்டியும் பொன்முடியின் பேச்சை சர்ச்சைக்குரியதாக மாற்றி இருக்கிறார்கள் பிஜேபிக்கு ஆதரவான வட்டாரங்கள். அது மட்டுமல்ல, இந்தி மொழி படித்தால் வேலை கிடைக்கும் என்கின்றார்கள். ஆனால் நம் ஊரில் பானிபூரி விற்பவர்கள் இந்தி பேசுபவர்களாகத்தானே இருக்கிறார்கள். எனவே மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழ்நாட்டிற்கு என தனி கல்விக் கொள்கையும் மொழிக் கொள்கையும் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை வகுக்க குழு அமைத்துள்ளது என்றார். மாநில அரசின் குரலாகத்தான் நான் இதை இங்கு பதிவு செய்கிறேன். ஆளுநர் மாநிலத்தின் உணர்வுகளையும் மாணவர்களின் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளுவார் என நம்புகிறேன் என்று ஆளுநர் இருந்த விழா மேடையில் வைத்தே விளாசி இருக்கிறார் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி. அதோடு கூட ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கை குறித்து பேசிய அமைச்சர் பொன்முடி, புதிய கல்விக் கொள்கையில் ஏதேனும் நல்ல கருத்துக்கள் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ள தயார் எனவும் தெரிவித்திருக்கிறார். இதனைத்தான் திமுக எதிர்ப்பையே தங்கள் வாழ்நாள் லட்சியமாக கொண்டிருப்பவர்கள் பார்த்தீர்களா, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள தயார் என அமைச்சரே கூறிவிட்டார் என கிடந்து புரளுகிறார்கள்.
இருமொழி கொள்கையை தான் எங்கள் தமிழ்நாட்டின் உயிர் கொள்கை என ஆளுநர் ரவிக்கு அறுதியிட்டு காட்டிய அதே அமைச்சர் பொன்முடிதான் புதிய கல்விக் கொள்கையில் நல்ல கருத்துக்கள் இருந்தால் ஏற்றுக்கொள்ள தயார் என்றிருக்கிறார். இது அதிமுக ஆட்சி அல்ல. புதிய கல்விக் கொள்கையில் தமிழ்நாட்டிற்கு ஒவ்வாத கூறுகள் இருந்தால் ஒருபோதும் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி அதை ஏற்றுக்கொள்ளாது, எதிர்த்தே நிற்கும் என்கின்றனர் திமுகவினர். ஆக சட்ட மசோதாக்களின் மூலம் ஆளுநரின் அதிகாரங்களுக்கு வேட்டு வைத்த தமிழ்நாடு அரசு தற்போது ஒரே மேடையில் வைத்தும் ஆளுநர் ரவியை, ஒன்றிய அரசை அம்பலப்படுத்த தொடங்கி இருக்கிறது. இனி அடுத்தடுத்த அதிரடிகள் அரங்கேறும் என்றே தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.